ஒரு வழியாக வந்து மகச்சாயிலேருந்து பேங்காக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. அதாவது பேங்காக்னா பேங்காக் முன்னாடி பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வாங் வியாய் யாயின்னு ஏதோ சொல்கிறாங்க. அதான் ட்ரெயின் நமக்காக ரெடியாக வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்த ட்ரெயின் ஏறி பேங்காக் போக வேண்டியதான். அண்ணன் முன்னாடி போயிட்டுருக்காரு. இது நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே சைடில் இருக்கிற மார்க்கெட் தான். இது ட்ரெயின் மார்க்கெட்டுங்கிறது எதுக்குன்னா சைட்லேயும் மார்க்கெட் இருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷன் பக்கத்துலையும். பாருங்க, நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிற ட்ரெயின் மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இன்னும் பழைய பாரம்பரியத்தை அப்படியே பாதுகாக்கிறாங்க. இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து டீசல் இன்ஜின் ட்ரெயின். இது வந்து டீசலில் மூவ் ஆகிற ட்ரெயின். இதுதான் வந்து ட்ரெயின் இன்சைடு பாருங்க. இதுதான் இருக்கும் பாருங்க, கண்டினியூட்டி இருக்குது. அப்படியே போயிடலாம். இது ரெஸ்ட் ரூமு பாருங்க. இந்த இதில் சீட் நல்லா இருக்குது. நம்ம டிரைவர் சீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஒரு வழியாக வந்து ட்ரெயினில் உட்காந்தாச்சு. அடுத்தது கிளம்ப வேண்டியதான். கரெக்டாக 10:40 இங்கேருந்து கிளம்புவோம் ட்ரெயின். அப்படியா? ஆனால் ஒரு வழியாக வந்து ட்ரெயின் கிளம்புது பாருங்க. கிளம்பிருச்சு. எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ட்ரெயின் கிளம்பிருச்சு. இதான் இந்த மார்க்கெட் சைடில் அந்த ட்ரெயின் போகிறப்ப அந்த மார்க்கெட்டை வந்து கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ட்ரெயின் போனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஓப்பன் ஆயிரும். இதுதான் வந்து கோயில். நீங்கள் அதிகமாகவே பார்க்கலாம். தாய்லாண்டுக்கு வந்தால் கோயிலுக்கு மட்டுமே கிடையாது, கோயில் அதிகமாக இருக்கும். புத்துவில் அப்படின்னா யார் எக்ஸ்போர்ட் இண்டி டிரான்ஸ்போர்ட் ஸ்டீல், ஏசியா ஸ்டீல் நம்ம ஏரியா கம்பெனி தானே இது. நல்லா இருக்குங்க ட்ராவல் பண்ணுறது. இது பார்க்குறப்ப நாகப்பட்டினத்தில் வந்து எங்கள் அக்கா ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தான் வீடெல்லாம் இருக்குது. அப்படியே இதுதான் வந்து ஸ்டேஷன். வந்து இது என்ன ஸ்டேஷன் எனக்கே தெரியல. இது ப்ரோம் மீன் ஏதோ போட்டுருக்கேன். ஒரு வழியாக வந்து பேங்காக் வந்தாச்சு. இப்போ கரெக்டாக வந்து சீலோவுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து தாய்லாண்டில் ரொம்ப ஃபேமஸ். இது டுக்டுக்குன்னு சொல்லுவாங்க. இதை ஆட்டோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் ஆட்டோ மாரி 40-60 போகாது. இது 100 வரைக்கும் ஸ்பீடு கூட. இன்றைக்கி சாட்டர்டேனால டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்குது. எப்பயுமே பேங்காக்கில் கொஞ்சம் டிராஃபிக் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பீக் டைம். இது எல்லாம் ஆஃபீஸ் விட்டு போகிறது, சாப்பிட போகிறது, அந்த மாதிரி கொஞ்சம் பீக் ஹவர்ஸாக இருக்கும். ஒரு வழியாக வந்து சீலோங் தொட்டாச்சு. இதுதான் வந்து தாய்லாண்டு மாரியம்மன் கோயில். கூட்டம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து மாரியம்மன் கோயில் பாருங்கள். கூட்டம் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். ஃபாரினர்ஸ் அதிகமாக வருவாங்க, அதான் முக்கியமான விஷயம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அடுத்தது வந்து சரவண பவன் போக போகிறோம். இதுதான் வந்து இது ஊர் பேர் என்ன, வாங் யான் யாய். இதுதான் வந்து வாங் யான் யாய் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பாருங்க, இதோட ட்ரெயின் எண்டு முடிஞ்சு. இப்போ இங்கேருந்து தான் வந்து நம்ம மகச்சாய் போக போகிறோம். அங்கேருந்து தான் மறுபடியும் கம்பெனிக்கு போகணும்.
ட்ரெயின் வரல, ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறோம். ஒரு வழியாக ட்ரெயின் வந்துருச்சுங்க. அருமையாக இருக்குது ட்ரெயின் ட்ராவல். நம்ம வந்து லாஸ்ட்டு போட்டியில் உட்காந்துருக்கோம். செம்மையாக தாளாட்டுது, தூக்கம் நல்லா தள்ளுது.